கைஸ் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இல்லை லாஸ்ட் வீடியோ தான் பார்த்தோம். ஓகே இங்கே பார்த்தீங்களா BMW கார். அதான் எடுக்க முடியல. இது ஓப்பன் பண்ணால் க்ளோஸும் பண்ணலாம் கைஸ். இது ஓப்பனில் இருக்க அப்போ கைஸ் இப்போ இதை க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் ஆகிடும். ஆனால் இந்த இடத்துல கண்ணாடி இருக்கான்னு தெரியல. இருக்குது கைஸ். கண்ணாடி முன்னாடி இல்லை பின்னாடி தான் இருக்குது. ஸோ ஓகே கைஸ், இதே மாதிரி நம்ம கார்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன் காசு இது BMW 5ER. BMW 5ER இது இருங்க நான் என்ன தடவை பண்ணி BMW 5ER டூரிங். ஓகே நம்ம வந்து நெக்ஸ்ட் கார் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த கார். இது வந்து நான் கேரளாவுக்கு போகும்போது வாங்கினேன் லூலு மாலில். சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ கைஸ் நான் மறந்துட்டேன், என்னோட இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிடுங்க, ப்ளஸ் லைக் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஜிமேன் ஒரு இது இருக்கும். ஜி நெக்ஸ்ட்டு மைனஸ் ஏதோ ஒன்று, ஆனால் அதுக்கப்புறம் மேன் ஜிமேன். அது 1 சப்ஸ்கிரைபர் தான், அது கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள் ஜிமேன். ஓகே கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு 2 கார் காமிச்சிட்டோம் பார்த்தீங்களா கைஸ். இந்த 2 கார். செகண்ட் கார் காமிக்கிறோம். தேர்டு கார் இதுதான் என் ஃபஸ்ட்டு ஹாட் வீல்ஸ் கார். ஐ மீன் செகண்ட் ஹாட் வீல்ஸ் கார். ஃபஸ்ட்டு ஹாட் வீல்ஸ் கார் இங்கே இல்லை. இதோட பேர் என்னன்னா பார்க்கட்டேன். இதோட பேர் வந்து ஏங்கல்ஸ் அப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா கைஸ். இதோட பூஸ்டர்னால இப்படி பண்ண முடியும். பூஸ்டர் இது ஓப்பன் ஆகும், இது டிக்கி மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ கைஸ் அப்படியே ஃபாஸ்ட்டாக போய்ட்டு இருந்தது ஃபஸ்ட்டு ஹாட் வீல்ஸ் கார் சைட். இது வந்து எப்படி போட்டாலுமே கரெக்டாக தான் விழுகும். பாருங்கள் கைஸ், பாருங்கள் கரெக்டாக தான் விழுந்துருக்கு. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா கைஸ், கரெக்டாக தான் விழுந்துருக்கு. இது காரு எப்போவுமே கரெக்டாக தான் விழுகும். அந்த மாதிரி சூப்பரான கார் அப்படி. ஸோ ஓகே கைஸ், நெக்ஸ்ட் காரு இது ஹாட் வீல்ஸ். ஆனால் ஃபேக்கு ஹாட் வீல்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க பாருங்கள். ஆனால் இது ஹாட் வீல்ஸே கிடையாது, ஃபேக் ஹாட் வீல்ஸ். எனக்கு இது பிடிக்காது. இது பேட் மொபைல் மாதிரி இல்லை. இது ஸ்ப்ரிங் கைஸ். வாவ் சூப்பராக இருக்கும். இது என் அப்பா ஹாட் வீல்ஸில் வாங்கிட்டு வந்தார். வாவ் சூப்பராக இருந்தது. என் அப்பா வாங்கிட்டு வந்தார். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நான் படுக்கும் போது கூட வச்சுப்பேன். என்கிட்டே தான் வச்சுப்பேன் நான் படுக்கும் போதும். நெக்ஸ்ட்டு காரு அதே சேம் கார் தான், டூப்ளிகேட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் கார் என்னன்னா இதுதான் நான் ஆல்ரெடி காமிச்சேன். இதுதான் பாருங்க ஹாட் வீல்ஸ். இதுதான் ஹாட் வீல்ஸ் BMW. சூப்பராக இருக்கும். ஹாட் வீல்ஸ்லேயே BMWனா இதோட பேர் என்னன்னு தெரியுமா? BMW i8 ரோட்ஸ்டர். BMW i8 ரோட்ஸ்டர் சூப்பராக இருக்கும் கைஸ். நெக்ஸ்ட் கார் இது என் பர்த்டே கிஃப்டாக வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். பர்த்டே கிஃப்டாக இருந்தது. சூப்பராக இருக்கும். இது பர்த்டே கிஃப்டாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கைஸ் இது கோல்டன். இது வந்து என்னது, இதோட பேர் என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து ராலிஸ் கார். இதுதான் ஃபஸ்ட் எவர் ராலிஸ் கார். நெக்ஸ்ட்டு பேட் மொபைல் கைஸ். பேட் மொபைல் என்னோடய பர்த்டே கிஃப்ட்டுக்காக வந்துச்சு. பேட் மொபைல் சூப்பராக இருந்தது. இது வந்து பூஸ்டர் இந்த மாதிரி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் இது ஆல்ரெடி காமிச்சிட்டேன். இங்கே பாருங்கள் கைஸ், கேப்டன் அமெரிக்கா கார். இது நான் வந்து இந்த வீட்டிலே இல்லை, ரொம்ப முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தேன். அந்த வீட்டில் இருக்கும்போது வாங்கினது. இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன். ஸோ ஓகே நெக்ஸ்ட் கார் என்ன? செலீரோ GT சூப்பரான காரு. இதோட பேர் செலீரோ GT, மேட் இன் மலேசியா. சூப்பராக இருக்கும். செலீரோ GT சூப்பராக இருக்கும் கைஸ். நெக்ஸ்ட்டு இது என்னது? இந்த கார் காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை காமிக்கலன்னா சொல்லிடுறேன். இதோட பேர் என்னது? இதோட பேர் ஃப்ளீட்
ஃப்ளீட்டுன்னு ஒரு கார். ஃபார்முலா 1 2. நான் அது எல்லாம் போயிட்டு நான் ஐன்னு நினச்சேன், F2 அந்த மாதிரி நினச்சிட்டேன். அது ஃபார்முலா 1. ஸோ இங்கே இப்போ இது செகண்ட் ரேலிஸ் கார் சூப்பராக இருக்கும். இந்த கார் நான் வந்து ப்ரோசன்ல வாங்கினேன். செகண்ட் ரேலிஸ் கார், இதோட பேர் எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு இன்னும் 2 கார் தான் இருக்குது. ஃபெராரின்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ஃபெராரி தான் நினைக்கிறேன். ஸோ இதுவும் என் பர்த்டே கிஃப்டாக தான் வந்திருக்கு. பாருங்கள் கைஸ், இதோட பேர் என்னது? குரூப் சி ஃபேண்டசி. இதோட பேர் குரூப் சி ஃபேண்டசி. ஆமாம், அப்படி தான் போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் கார், கலர் சேஞ்சிங் கார் கைஸ். இது வந்து சில்லுன்னு இருந்தால் பிளாக் கலரில் ஆகும். ஸோ இதோட பேர் என்ன? இது மேட் இன் தாய்லாண்ட் கைஸ், மேட் இன் தாய்லாண்ட். இதோட பேர் CFM 46 அப்படின்னு. அது எது பேராடே தெரியல. மேட் இன் தாய்லாண்ட் கைஸ். இதுவாச்சும் உங்களுக்கு லைட்டாக பார்க்க முடியும்னு நினைக்கிறேன் கைஸ். ஆமாம் கைஸ், மேட் இன் தாய்லாண்ட். ஸோ கைஸ், நம்மளோட என் கார்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. பாய் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணிடுங்க. மறக்காமல் ஜிமேனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் கைஸ்.